போறீங்க? ஹரே கிருஷ்ணா. குயிக்கா நம்ம அதை வந்து ரிவிஷன் பாத்துடலாமா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. நேத்து நம்ம பார்த்தத யார் சொல்ல போறீங்க இப்போ? நான் 2 பாயிண்ட் சொல்றேன் மாதாஜி. ஓகேங்க பிரபு. ஒரு நிமிஷம் பிரபு. ரூப கோஸ்வாமி வந்து இந்த உதயசமிரதத்தை இது பண்ணியிருக்காரு. வங்காள வைணவர்கள் வந்து அவங்க வைஷ்ணவர்கள் வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை இது பண்றாரு. மொத்தம் 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. அந்த 6 கோஸ்வாமிகள் வந்துட்டு ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, கோபால பட்டர், ஜீவர், கோபால தாசர், அப்புறம் இன்னொருத்தர் ரகுநாத தாசர். இவங்கெல்லாம் வந்து இந்த இதை பத்தி பேசியிருக்காங்க. இது வந்து ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு இது வந்து சிறப்பானது. ஓகே, வேற யாரு சொல்றீங்க? இவ்வளவுதான் நம்ம பார்த்தோமா? என்ன ஆச்சு? எல்லாரும் சொல்லணும். இப்ப நேத்து 20 பேர் இருந்தீங்க குரூப்ல இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் சொல்லணும். சொல்லுங்க. கோஸ்வாமி வந்துட்டு இந்த 6 கோஸ்வாமிங்கள்ல தலைமுறையா இருக்கிறவரு. ஓகே. அதுக்கப்புறமா ரூப கோஸ்வாமி தான் உபதேசாமிருதம் எழுதியிருக்காரு. இங்கிலீஷ்ல வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க. இவர் வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபுவுடைய மனசுல என்ன நினைக்கிறாரோ அது அத்தனையுமே இவர் அப்படியே நல்லா புரிஞ்சுக்க கூடியவர். சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டு சிஷ்டாஷ்டகம் மற்றும் எழுதியிருக்காரு. பட் ரூப கோஸ்வாமி வந்துட்டு உபதேசாமிருதம், அப்புறமா இது நெக்டர் ஆஃப் இன்னொரு புக் எழுதியிருக்காரு, டிவோஷன் நெக்டர் ஆஃப் டிவோஷன் எழுதியிருக்காரு ரூப கோஸ்வாமி. வேற யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா சொல்றீங்களா? நானு சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ரகுநாத ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமியும் அண்ணன் தம்பிங்க மாதாஜி. மொத்தம் 6 கோஸ்வாமிகள். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, கோபாலப்பட்ட கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி 2 பேர் இருக்கிறாங்க மாதாஜி. அப்புறம் ஜீவ கோஸ்வாமி, கோபாலப்பட்ட கோஸ்வாமி, மொத்தம் 6 கோஸ்வாமிகள். ஓகே. பகவான் சைத்தன்யர் வந்து என்ன செய்தார்னா, சொல்லுங்க. மற்றது இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட், லலிதா 8 அஷ்ட சக்கிங்க இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள லலிதா சக்கியுடைய ஃபாலோவரா இருக்கக்கூடிய ரூப மஞ்சரி அவங்களுடைய இன்னொரு மறுபிறவி தான் ரூப கோஸ்வாமி அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வேற ரூப கோஸ்வாமி பல மொழிகளில் புலமை வாய்ந்தவர் மாதாஜி. இவர் வந்து 17 மொழிகள் 17 மொழிகளில் புலமை வாய்ந்தவர். விரக்த மாதவம், லலித மாதவம், லகு பாகவத அமிர்தம், பக்தி ரசாவன சிந்து போன்ற உள்ளிட்ட நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்றீங்களா? சொல்லுங்க. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து மனித சமூகத்திற்காக கிருஷ்ண விஞ்ஞானம்ன்ற வரத்தை கொடுத்திருக்காரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் மெயின். ஆக்சுவலா சைத்தன்ய மகாபிரபுவோட நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, மக்களை, இந்த மனித சமுதாயம் வந்து இதுல இருந்து ஓய்வு பெறணும்ன்றதுக்காக பகவான் கிருஷ்ணருடைய அந்த உன்னதமான லீலைகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதான். சோ இருக்கிறதுலயே ரொம்ப கிருஷ்ணர் நிறைய லீலை பண்ணிருக்காரு. அதுல ரொம்ப உன்னதமான திவ்யமான உயர்ந்த லீலை என்ன அப்படின்னாக்கா ராசலீலை. சோ அத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து அவருடைய மெயின் நோக்கம், சைத்தன்ய மகாபிரபுவோட நோக்கம். சொல்லுங்க. அப்புறம் இவருக்கு ராதாராணி மனோபாவத்துல சைத்தன்ய மகாபிரபு இது தோன்றினார். ஓகே. எங்களை மாதிரி என்ன மாதிரி ரேஷ்ணா மாதாஜி, என்ன மாதிரி ஆரம்பநிலை பக்தி என்னது
எவ்வளவு தெளிவா ஒவ்வொரு இருக்கீங்க பாருங்க. என்ன மாதிரி உங்களை மாதிரி இல்ல, எல்லாருமே அந்த நிலையில தான் இருக்கும். உயர்ந்த பக்தர் ஆயிட்டீங்க பிரபு நீங்க. உபதேசாமிர்தம் வந்து கொஞ்சம் கனம் ஆரம்ப பண்ணி. நிலை வழிகாட்டிகளுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதுல தெரிஞ்சுக்கிட்ட மாதாஜி. ஓகே ஓகே பிரபு. ஓகே, வேற பகவானுடைய தொண்டுல வந்துட்டு பணத்தை எப்படி வந்துட்டு செலவழிக்கணும், அதை எப்படி ஸ்பிளிட் அப் பண்ணி யூஸ் பண்ணணுங்கிறது வந்துட்டு ரூப கோஸ்வாமி வந்துட்டு ரொம்ப தெளிவா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு மாதாஜி. ஓகே, நேத்து நம்ம பார்த்த கிளாஸோட பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லுங்க. நேத்து பார்த்த பாயிண்ட்ஸ். அப்புறம் வேற வந்து என்னென்னலாம் பார்த்தோம்? இந்த கௌடிய ஆன்மீக வைணவர்கள் வந்து செயல்ல வங்காள வைணவர்கள் என அழைக்கப்பட்டாங்க. இவங்க ம், யார ஃபாலோ பண்ணாங்கன்னா சைதன்ய மகாபிரபு ஃபாலோ பண்ணாங்க. இந்த ம், சைதன்ய மகாபிரபுவோட நேரடி சீடர்கள் தான் இந்த 6 கோஸ்வாமிகள். இந்த ம், 6 சுவாமிகள் எங்க இருப்பாங்கன்னா பிருந்தாவனத்துல இருந்தாங்க. இவங்க ம், வந்து கிருஷ்ண விஞ்ஞானத்தை வந்து வழங்குனாங்க. இவங்க ம், வந்து பகவானோட உயர்ந்த லீலைகளை வந்து மக்களுக்கு பரப்புரை செய்தாங்க. அத ம். உயர்ந்த லீலையில முதல் லீலை வந்து கோபியரோட லீலை. இந்த கோபியர்கள்ல உயர்ந்தவங்க யாருன்னா ஸ்ரீமதி ராதாராணி. 1130. ம். ம். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா உங்களுக்கு சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆன்மீக செயல்ல ஈடுபடுறவங்களோட முக்கிய முதல் கடமை வந்து புலன்களையும் மனசையும் கட்டுப்படுத்துறது மாதாஜி. Correct, correct. ஹரி போல். சொல்லுங்க. அப்புறம் வந்து இந்த உபதேசாமிர்தம் படிக்கிறதால ரஜோகுணம் தமோ குணத்தை இது பண்ணிட்டு சத்துவ குணத்துல மாறுவாங்க. சூப்பர். ஓகே, வேற வேற என்னெல்லாம் பார்த்தோம்? 3 கேரக்டர்ஸ் பத்தி பார்த்தோம் இல்லையா நம்மளுடைய அந்த இதுல. யார் அந்த 3 கேரக்டர்ஸ்? ஸ்ரீ உபதேசாமிர்தத்தோட 3 கேரக்டர்ஸ் பத்தி நம்ம பார்த்தோம். 3 பேர் வந்து இதுல இது பண்ணி பார்த்திருக்கோம் அப்படின்னு நேத்து நம்ம பார்த்தோம் கிளாஸ். யாரெல்லாம்? இல்ல, வாய்ஸ் பிரேக் ஆகுது. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. இல்ல, அவங்க வந்து ஓவர்வியூ, அவங்க கொடுத்த ஓவர்வியூ. இந்த கதையோட இந்த உபதேசாமிர்தம் எப்படி நமக்கு கிடைச்சது அப்படின்ற அந்த லீலை பார்த்தோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா நான் பேசுறது? இந்த உபதேசாமிர்தம் நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்ற அந்த இதை பார்த்தோம் இல்லையா? எப்படி கிடைச்சது நமக்கு உபதேசாமிர்தம்? சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டு ரூப கோஸ்வாமி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம் அவர் வந்து இந்த புக்கை எழுதியிருக்காரு மாதாஜி. எப்ப அந்த உபதேசத்தை கொடுத்தாரு அவரு? 4 கட்டளைகள் அவர் கொடுத்தாரு. ஓகே, 4 கட்டளைகளை கொடுத்தாரு. அது வேற விஷயம். ஏன்னா அவங்க வந்து சிஷ்யர்களா மாறும்போது 4 கட்டளைகளை கொடுத்தாரு. ஆனா இந்த உபதேசாமிர்தம் வந்து எப்ப கொடுக்கப்பட்டது? பிருந்தாவனத்துல. வேற வேற சைத்தன்ய மகாபிரபு வந்து சிஷ்டாஷ்டம் மட்டும் தான் நம்ம கொடுத்தாரு. சைத்தன்ய மகாபிரபு சிஷ்டாஷ்டம் மட்டும் தான் கொடுத்தாரு. இது ரூப கோஸ்வாமி சொன்னது. நான் என்ன கேக்குறேன்னா, இந்த உபதேசாமிர்தம் நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு ஒரு கதை பார்த்தோம் இல்லையா நேத்து? இப்ப மாதாஜி சொன்னாங்க சைத்தன்ய மகாபிரபு சொன்னதுக்கு ஏத்த போல இவங்க வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இது பண்ணாரு. அவர் எப்ப அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு? அவர் வந்து எப்ப அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்னு கேக்குறேன். அவர் ஜெகநாதபுரியில ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலையை வந்து அவர் நினைவில் கொள்ளும் போது ஒரு உயர்ந்த ஆன்மீக பரவச நிலையில இருக்கும்போது என்ன பண்றாரு? அவர் வந்து இந்த அறிவுரைகளை வழங்குகின்றார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அந்த அறிவுரைகளை தான் நமக்கு வந்து ரூப கோஸ்வாமிகள் வந்து குறிச்சு வச்சுட்டாங்க. சோ அத வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை என்ன ஆகுது, ஜீவ கோஸ்வாமிகள் வந்து இந்த மாயாவாதிகள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்க்கம் எல்லாம் பண்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது. அப்போ ரூப கோஸ்வாமி வந்து அவர் கரெக்ட் பண்றாரு. இது வந்து நம்மளுடைய விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், பக்தி செய்யறதுலதான் இருக்கணுமே தவிர்த்து நமக்கு வந்து இந்த மாயாவாதி தர்க்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறதுக்காக அவர் என்ன பண்றாரு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் நமக்கு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா உபதேசாமிர்தம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற ஏதாவது பாயிண்ட் நேத்தோட கிளாஸ்ல நம்ம மிஸ் பண்ணிட்டோமா? அப்புறம் இன்னொரு மாதாஜி சொன்னாங்க பக்தி வினோத் தாக்கூர், அப்புறம் வந்து அவங்க 2 பேருமே வந்து
பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து வியாக்கியானம் கொடுத்திருக்காங்க. இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அவங்க வியாக்கியானம் கொடுத்திருக்காங்க. அவங்க அத வந்து இத ஒரு ஸ்லோகமும் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கறத பத்தி சொல்லிருக்கோம். அது வேற இல்லையா? ஓகே, வேற என்ன? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது பாயிண்ட் நம்ம மிஸ் பண்றோமா? ஒரு பாட்டு பாடி கோஸ்வாமி. சொல்லுங்க சூப்பர் மாதாஜி, சொல்லுங்க. அது என்ன அவர் சொல்லியிருக்காரு? ரூப ரகுநாத பாதே ஹபி ஹா இபி குதி கபே ஹாம புஜ்ஹாபா சே யுகல பிரீதி. அதோட இது என்ன அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீமதி ராதா ராணிமாக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அன்பு பரிமாற்றத்தை நான் புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா, நான் வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமியினுடைய அறிவுரைகளை ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணணும்? அவரிடத்துல சரணடையணும் அப்படின்றத அவர் சொல்றாரு இல்லையா? சோ இதுதான் வந்து அந்த கதை. அது நம்ம பார்த்தோம். வேற ஏதாவது வேற எதனா பாயிண்ட்ஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோமா பிரபு மாதாஜி? எல்லாம் கவர் பண்ணிட்டோமா? என்னையோட கிளாஸ் போலாமா? சிறந்த பக்தனாக இருக்கிறவர் வந்து முதல்ல கோஸ்வாமியா இருக்கணும். ஹரிபோல். யா, முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? புலன்களை நாம கட்டுப்படுத்தணும். மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துறோம். மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தும். ஆமா, அப்படி நம்ம கட்டுப்படுத்தும் போது என்ன ஆகுது? நமக்கு உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றோம். அப்படி பக்குவ நிலையை அடையும் போது வாழ்வோட நோக்கம் என்னன்னு நமக்கு புரியுது. அப்படி புரியும் போது பகவான புரிஞ்சுக்க முடியும். பக்தனை மாறிடுறோம். சோ அந்த நிலையில பகவானுடைய செயல் வந்து ரொம்ப திவ்யமானது அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. ஐ திங்க் மேக்சிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஏகநாம்ச மாதாஜி, வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா? இல்ல, டெஸ்ட் ஆயிடுச்சுனா அது ஹீட் காமிச்சது. என்ன அது டெம்பரேச்சர் ஹீட், ஹை டெம்பரேச்சர் காமிச்சது. அப்புறம் பார்த்தா அதெல்லாம் ஃபுல்லா டெஸ்ட் சொல்லி சொல்லிட்டோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு, நீங்க ஹீட்னு நாங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண அந்த ஹீட் ஞாபகம் வந்துச்சு எங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா? ரவிக்குமார் பிரபு. சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டு ராதாராணி, ஸ்ரீமதி ராதாராணியோடைய மூடுலயே வந்து இருந்தவர். த பெஸ்ட் ஆஃப் த கோபிஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்க மாதாஜி ப்ரிஃபேஸ்ல. எஸ் மாதாஜி. அவர்தான் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து மேற்பார்வையிட்டு அவரோட பார்வையின் கீழே தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே, ஐ கெஸ் we have done the thing. தமிழ் இது நீங்க கையில வச்சிருப்பீங்க. இது ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். நம்ம வாசிக்க ஆரம்பிக்கலாமா? வாசிங்க முதல் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம். நீங்க வந்து பாட்டும் பாடிட்டு அதோடைய வேர்ட் டு வேர்ட் அந்த இது படிச்சுட்டு டிரான்ஸ்லேஷன் ஒருத்தர் ஃபுல்லா அந்த இதை படிங்க இல்லையா? நம்ம வந்து ஒரு முதல் 3 பேராகிராஃப் நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமிழ் புத்தகம் வச்சிருப்பீங்க இல்லையா? சோ வச்சுட்டு நீங்க அந்த முதல் 2 பேராகிராஃப் வரைக்கும், பொருளுரை வரைக்குமே முதல் 2 பேராகிராஃப் வரைக்கும் படிங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து படிங்க. மத்தது இன்னொருத்தவங்க படிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் மியூட்ல போறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஸ்லோகம் மட்டும் படிக்குவா மாதாஜி? ஸ்லோகம் மட்டும் படிச்சுட்டு போனாங்களா? படிங்க மாதாஜி. படிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. படிங்க மாதாஜி. படிங்க. யாருப்பா படிக்கிறீங்க? படிங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. ஆபோ வேகம் மனச க்ரோதா வேகம் ஜீவ வேகம் உதாரோபஸ்தா வேகம் ஏதான் வேகான் யோ விசஹேதா திரஹா சர்வாம் அபீமாம் பிருத்வீம் சா சிஷ்யாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வேர்ட் டு வேர்ட் மீனிங் பிளஸ் டிரான்ஸ்லேஷன் பொருளுரையோட 2 பேராகிராஃப் வரைக்கும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இங்கிலீஷ் இருக்கு மாதாஜி. தயவு செஞ்சு படிங்க. நான் படிக்கலாம் மாதாஜி. யாராவது ஒருத்தர் படிங்க. வாசா பேச்சின் வேகம் தூண்டுதல்
மனசக மனதின், குரோத கோபத்தின் வேகம் தூண்டுதல், ஜிஹ்வா நாவின் வேகம் தூண்டுதல், உதரக உபஸ்த வயிறு மற்றும் பாலுறுப்பின் வேகம் தூண்டுதல், ஏதான் இந்த வேகான் தூண்டுதல்களை யாரொருவர் விஷஹேத பொறுத்து கொள்கிறாரோ, தீரக நிதானமான, சர்வாம் முழுவதும், அபி நிச்சயமாக, இமாம் இந்த பிருத்திவி உலகம், அந்த நபர், சிஷ்யாத் சீடர்களை ஏற்கலாம். மொழிபெயர்ப்பு. பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தி உள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவர் ஆவார். பொருளுரை படிக்க மாட்டேஜி. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 6:1-9-10 பரீட்சித் மகாராஜா சுகதேவ கோஸ்வாமியிடம், மக்களால் தங்களின் புலன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் எதற்காக பிராயச்சித்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட மிக அறிவுபூர்வமான வினாக்களை எழுப்பினார். உதாரணமாக, திருடன் தனது திருட்டுத் தொழிலுக்காகத்தான் கைது செய்யப்படுவோம் என்பதை நன்கு அறிவான். மேலும் மற்றொரு திருடனை போலீசார் கைது செய்வதையும் அவன் காணக்கூடும். இருப்பினும் அவன் தொடர்ந்து திருட்டில் ஈடுபடுகிறான். காண்பதாலும் கேட்பதாலும் அனுபவம் திரட்டப்படுகிறது. புத்தியில் தாழ்ந்தவன் காண்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கிறான். மேலும் அதிக புத்தி உள்ள ஒருவன் கேட்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கிறான். அறிவுள்ளவன் சட்ட புத்தகத்திலிருந்தும் சாஸ்திரங்களில் இருந்தும் திருடுவது குற்றம் என்பதை செவியுறுகிறான். மேலும் திருடன் அகப்படும் போது தண்டிக்கப்படுவான் என்பதையும் செவியுறும் அவன் திருட்டில் ஈடுபடுவதில்லை. புத்தியில் தாழ்ந்தவன் திருட்டை நிறுத்த பழகி கொள்ளும் முன்பாக அவன் முதலில் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டியிருக்கும். ஆனால் மூடனோ கேட்பதாலும் காண்பதாலும் அனுபவங்கள் இருந்தாலும் தொடர்ந்து திருட்டில் ஈடுபடுகிறான். இத்தகைய மனிதன் அரசாங்கத்தால் தண்டிக்கப்பட்டாலும் சிறையிலிருந்து வெளியேறியதும் மீண்டும் திருடுகிறான். சிறை தண்டனை பிராயச்சித்தமாக கருதப்படுமானால் அத்தகைய பிராயச்சித்தத்தால் என்ன பயன்? இதையே பரீட்சித் மகாராஜா வினவினார். ஹரே கிருஷ்ணா. மதஜி அடுத்த 2 பேராகிராஃப் வாசிங்க மதஜி. வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 6.1.9-10 பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமியிடம் மக்களால் தங்களின் புலன்களை படிச்சிருக்கீங்களா? அது கீழே ஸ்லோகம் இருக்கு பாருங்க, ஸ்லோகத்துல இருந்து படிங்க. திருஷ்டாப்யாம் யத் பாவம் ஜானன் அப்யாத்மனோ இதம் கரோதி பூயோ விவச பிரயாசித்தம் ஹதோகதம் ஸ்வச்சின் நிவர்த்தரே பத்ராத் ஸ்வச்சித் ஹரதி தத புனக பிரயசித்தம் ஹதோபாத்தம் மன்யே குஞ்சர சௌசவத். அவர் பிராயச்சித்தம் செய்வதை யானையின் குளியலோடு ஒப்பிடுகிறார். ஆற்றில் நன்றாக குளிக்கும் யானை கரைக்கு வந்ததும் தன் உடல் முழுவதிலும் மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. அது குளிப்பதனால் என்ன பயன்? அது போலவே பல ஆன்மீக சாதகர்கள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்கின்றனர். அதே சமயம் அவர்கள் பல விளக்கத்தக்க செயல்களில் ஈடுபடுகின்றனர். இக்குற்றங்களை அவர்களது ஜபம் முறித்துவிடும் என்று எண்ணுகின்றனர். இறைவனின் திருநாமத்தை ஜபிக்கையில் 10 விதமான குற்றங்களை ஒருவன் இழைக்கக்கூடும். இந்த குற்றம் நாம்னோ பலாத் யஷ்யசி பாப புத்தி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தின் வலிமையால் பாவங்கள் செய்தல் என்பது இதன் பொருள். சில கிறிஸ்தவர்களும் தேவாலயத்திற்கு சென்று தங்களின் பாவங்களை ஒப்புக்கொள்வதாலும் சில விரதங்களை மேற்கொள்வதாலும் வாரம் முழுவதும் தாங்கள் செய்த பாவங்களின் விளைவுகளில் இருந்து விடுபடலாம் என்று நினைக்கின்றனர். ஞாயிறு மன்னிப்பு கிடைக்கும்
என்று எதிர்பார்த்து மீண்டும் தங்களது பாவ செயல்களை ஆரம்பிக்கின்றனர். இத்தகைய மாதாஜி வாய்ஸ் பிரேக் ஆகுது. எனக்கு தான் அப்படி இருக்கா இல்ல எல்லாருக்குமே அப்படி இருக்கா? எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு மாதாஜி. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு மாதாஜி. மாதாஜி வாய்ஸ் பிரேக் ஆகுது பாருங்களேன் கொஞ்சம் கையல்வழி மாதாஜி. ஓகே, வேற யாராவது வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்ட மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. எஸ் மாதாஜி, அந்த பேராகிராஃப்ல படிச்சுட்டுமா? அவங்களுக்கு படிங்க பிரபு. நீங்க இப்ப அவர் எந்த பிராயச்சித்தம் செய்வதை பேராகிராஃப்ல இருக்கீங்க? யானையின் குளியலோடு ஒப்பிடுகிறார். ஆற்றில் நன்றாக குளிக்கும் யானை கரைக்கு வந்ததும் தன் உடல் முழுவதிலும் ஓகே மாதாஜி, தன் உடல் முழுவதிலும் மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. இவ்வாறு படிங்க பிரபு. என்ன ஆச்சு? நான் பேசுறது கேக்குதா கேட்கலன்னு சர்வா பிரபு படிங்கோ. ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. கேட்கல மாதாஜி. அவருக்கு ஏதோ டேட்டா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மாதாஜி என்கிட்ட ஆன்லைன்ல இருக்கு. நான் என்ன கோர்ஸ் இன்னைக்குன்னா நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ப்ளீஸ் பிரபு, ப்ளீஸ் ஒரு நிமிஷம். நீங்க வச்சிருக்கீங்களா தமிழ் காப்பி? தமிழ் காப்பி நான் வச்சிருக்கேன் மாதாஜி. ஓ, அது ரொம்ப நல்லதா இருக்கும். ப்ளீஸ் பிரபு. நான் நானே ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் பிரபு. ஓகே, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். பண்ணுங்களேன். ஒரு நிமிஷம். கண்டினியூ பண்ணிட்டா மாதாஜி? படிங்க பிரபு, படிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? உங்களோட ஸ்கிரீன் தெரியுது. வாட்ஸ்அப் இது தெரியுது. நீங்க அந்த கண்டென்ட் ஆமா. நான் என்ன கொடுத்தேன்? நீங்க அந்த கண்டென்ட் ஓபன் பண்ணி வச்சு அடுத்து தொடர்ந்து இப்ப தெரியுதா? இல்ல பிரபு. நீங்க மொபைல்ல பண்றீங்களா பிரபு இல்ல லேப்டாப் தான் மாதாஜி. ஓகே, நீங்க அந்த ஸ்கிரீனை ஓபன் பண்ணி வச்சு ஷேர் பண்ணுங்க. நான் வந்து என்டையர் ஸ்கிரீனே கொடுத்துட்டேன். அப்ப நீங்க அந்த கண்டென்ட் ஓபன் பண்ணுங்க. நீங்க இத பாத்தீங்கன்னா இது தெரியும். நான் அந்த கண்டென்ட்ல தான் இருக்கேன். அந்த டிரான்சென்ட் ஆப்ல இருக்கேன் நானா. எனக்கு அதுதான் ஸ்கிரீன் ஷேர்னு வருது. உங்களுக்கு தெரியலையா? இல்ல தெரியல. நீங்க வெளியில போயிட்டு நிறைய ஸ்கிரீன் இருக்கும். அதுல நீங்க அந்த இதை செலக்ட் பண்ணணும். அப்பதான் அது அந்த ஸ்கிரீன் தெரியும். பண்ணிட்டேன் பிரபுஜி. அப்ளிகேஷன் விண்டோன்னு இருக்கு பாத்தீங்களா? அதுல நான் டிரான்சென்ட்னு இருக்கேன். அது கிளிக் பண்ணிட்டு ஷேர்னு கொடுத்துட்டேன் நாங்க. யுவர் ஸ்கிரீன் ஷேரிங் சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் தான் எனக்கு ஷேர் ஆயிட்டு இருக்கு. வரலையா? வரல பிரபு. நீங்க இன்னொரு தடவை வெளியில போயிட்டு திருப்பி வந்து ஷேர் ஸ்கிரீன்ல போயிட்டு நீங்க ஷேர் நீங்க கிளிக் பண்ணாலே அதுல வந்து காட்டும் எதை நம்ம ஷேர் பண்ணணும். நீங்க வந்து என்டையர் இது பண்ண வேண்டாம். நீங்க எந்த கண்டென்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு அது இன்னும் கொஞ்சம் ஈஸியா தெரியும். ஓகேமா, ஒரு நிமிஷம். இப்போ உங்களோட அந்த இதுல இருக்குது டெஸ்க்டாப் வியூ தெரியுது. டெஸ்க்டாப் வியூ இப்போ இது டிரான்சென்ட் வருதா? இல்ல பிரபு, வரலைங்க பிரபு. நீங்க உங்களோட டெஸ்க்டாப்ல இப்போ நீங்க என்டையர் ஸ்கிரீன் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்டாப் ஷேர் கொடுங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்றதை ஸ்டாப் பண்ணிடுங்க. எனக்கு அந்த சாஃப்ட் காப்பி கிடைக்கல. இல்லன்னா நான் ஜிஎஸ்என் பிரபு காமிச்சிருந்திருப்பேன். ஸ்டாப் ஷேரிங்கே காட்டலையே. ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் ஷேர். ஓகே ஓகே. இப்போ நீங்க போய் ஷேர் அப்படின்றதுல கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் விண்டோஸ்னு வருது. அதுல போயிட்டு இந்த இல்ல முதல்ல நீங்க இதை ஓபன் பண்ணுங்க. அந்த இது பிடிஎஃப் இருக்கு இல்லையா? அதை பிடிஎஃப் இமேஜோ அதை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷேர் அனுப்பிச்சீங்கன்னா வந்து ஷேருக்கு ஆப்ஷன்ல காட்டும். அந்த இதை கிளிக் பண்ணா உங்களுக்கு தெரியும். எனக்கு என்னன்னா இந்த இது ஃபுல்லா வரமாட்டேன்றது. கண்டென்ட் நான் கொடுத்தேன்னா அந்த அப்ளிகேஷன் விண்டோல இது ஷேரே ஆக மாட்டேன்றது. ஏன்னு தெரியல எனக்கு. அது இல்ல, நீங்க முதல்ல இதை ஓபன் பண்ணுங்க. பண்ணிட்டேன் பிரபுஜி. அப்ளிகேஷன் விண்டோஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்ப போய் ஷேரை கிளிக் பண்ணீங்கன்னா ஷேர்ல வந்துட்டு எந்தெந்த ஸ்கிரீன்லாம் ஓபன் இருக்கோ அதை காட்டும். இப்ப கூட என் டெஸ்க்டாப் தான் வருது உங்களுக்கு. ஆமா, நீங்க எந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன். ஆக்சுவலி என்னன்னா மேல என்டையர் ஸ்க்ரீன் இருக்கு, கீழே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் விண்டோஸ் சொல்லிட்டு இல்ல பிரபுஜி, அப்ளிகேஷன் விண்டோஸ் டிரான்சென்ட்னு ஒரு ஆப் இது. ஆக்சுவலி அந்த ஆப்பை தான் நான் ஷேர் பண்ணணும்னு பாக்குறேன். நான் அதை கிளிக் பண்ணி தான் ஷேர் பண்ணா வராது. வராது ஆப்பு. ஓஹோ, உங்களுக்கு ஸ்கிரீன்ல என்ன தெரியுதோ அதுதான் வரும். ஓ, நான் ஆப் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான் இது. ஓகே, ஏன்னா இது அப்ளிகேஷன் ஆயுது. இந்த டிரான்சென்ட் ஆப் உள்ளதான் இருக்கே இது. ஓகே, அத ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டேனா? எனக்கு தெரியுது அது டிரான்சென்ட் ஆப்ல ஓபன் பண்ணா உங்களுக்கு என்ன தெரியுது? அந்த பிரிண்டட் பேஜ் தெரியும் இல்லையா? ஆமா, கிளிக் பண்ணா ஷேர் ஆகும். அப்படித்தான் சீ பிரபு பண்ணிட்டு இருக்கேன், ஆனா வரமாட்டேங்குது. சரி பரவாயில்ல, என்னமோ ஒரு லீலை. அடுத்த தடவை நம்ம பாக்கலாம். படிங்க பிரபு, நீங்க அந்த பேராகிராஃப் முடிச்சிருங்க பிரபு. சரி மாதாஜி. பல ஆன்மீக சாதகர்கள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்கின்றனர். அதே சமயம் அவர்கள் பல விளக்கத்தக்க செயல்களில் ஈடுபடுகின்றனர். இக்குற்றங்களை அவர்களது ஜபம் முறித்துவிடும் என்றும் எண்ணுகின்றனர். இறைவனின் திருநாமத்தை ஜபிக்கையில் 10 விதமான குற்றங்கள் ஒருவன் இழைக்கக்கூடும். இந்த குற்றம் நாம்னோ பலா பஷ்யஹி பாப புத்திக என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தின் வலிமையால் பாவங்கள் செய்தல் என்பது இதன் பொருள். பல கிறிஸ்துவர்களும் தேவாலயத்திற்கு சென்று தங்களின் பாவங்களை ஒப்புக்கொள்வதாலும் சில விரதங்களை மேற்கொள்வதாலும் வாரம் முழுவதும் தாங்கள் செய்த பாவங்களின் விளைவுகளிலிருந்து விடுபடலாம் என்று நினைக்கின்றனர். சனி முடிந்து ஞாயிறு பிறந்தவுடன் மன்னிப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து மீண்டும் தங்களது பாவச் செயல்களை ஆரம்பிக்கின்றனர். இத்தகைய பிரயாச்சித்தம் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்த பரிசிக் மகராஜரால் அப்போதே கண்டனம் செய்யப்பட்டது. ஒரு பாவச் செயலை ஒரு புண்ணிய செயலால் முறிக்க இயலாது. நம்முடைய உறங்கும் நிலையில் உள்ள கிருஷ்ண உணர்வை வெளிப்புற செய்வதை உண்மையான பிராயச்சித்தம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க பிரபு, நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் பார்ப்போம். நம்ம பாக்குற அந்த 11 மந்திரங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான சப்ஜெக்ட். அதனால நம்ம வந்து ரொம்ப தெளிவா நம்ம என்ன பண்ணணும், ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம ஒழுங்கா அதை பார்த்துட்டே போனோம்னா ஈஸியா இருக்கும் நமக்கு. சோ நம்ம நினைப்போம் வரும் 11 மந்திரங்கள் தான், ஆனா 11 ஸ்லோகங்களையுமே வந்து பிலாசபிக்கலா நமக்கு வந்து சொல்றது. சோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம நம்மளுடைய தினசரி வாழ்க்கையும் நம்ம வந்து அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்ப நம்ம பாக்குறோம் வாச்சோ வேகம். வாச்ச அப்படின்னாக்கா பேசுறது இல்லையா, வாச்சோ வேகம். அப்ப நம்ம பேசுற ஸ்பீடானா அப்படி இல்லை. நம்ம வந்து நம்ம பாக்குறோம் பக்தர்களுடைய குணங்கள்ல நாம வந்து ஹிம்சை கொடுக்க கூடாது. அஹிம்சையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹிம்சை கொடுக்க கூடாது, தொந்தரவு கொடுக்க கூடாது. அப்படின்னா வெறும் பிசிக்கல் அசால்ட் மட்டும் கிடையாது, மனசாலையும். கேக்கல மாதாஜி. மாதாஜி கேக்கல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. மாதாஜி மியூட் கேக்குது மாதாஜி. முதல்ல சொன்னது எதுவுமே கேக்கலையா? கேக்குது. ஓகே ஓகே ப்ரோ. சோ நம்ம பாக்குறோம் அஹிம்சையை ஃபாலோ பண்றோம் அப்படின்னாக்கா பிசிக்கல் அசால்ட் மட்டுமே கிடையாது, மனசாலையும் சரி நம்மளுடைய வாக்காலையும் சரி மற்றவங்களை வந்து நம்ம கஷ்டப்படுத்தவே கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வாச்ச வேகம், அதாவது அந்த பேச்சோட தூண்டுதல். தேவையற்ற சொற்கள் வந்து நம்ம பேசக்கூடாது. பிரஜல்பா, தேவையற்ற பார்வை, தேவையற்ற செயல்கள் அதெல்லாமே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். பேச்சோட தூண்டுதல். அடுத்து மனச குரோத வேகம், மனசால கூட நம்ம வந்து மத்தவங்களை இது பண்ணக்கூடாது. நம்மளுடைய இந்த புலன்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், அதெல்லாம் குறைவுடைய புலன்களை நம்ம கொண்டிருக்கோம். அதனால நமக்கு நிறைய உந்துதல்கள் ஏற்படலாம். நான் தேவையற்ற பேச்ச பேசுறதுக்கு நமக்கு வந்து உந்துதல்கள் கிடைக்கலாம். மனசு வந்து தேவையற்ற விஷயங்கள்ல வந்து ஆட்கொள்ளப்படலாம். அது போல கோபத்தின் தூண்டுதல், தேவையற்ற கோபம் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பொறுத்து கொள்ள வேண்டும், அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். சோ அது மட்டும் இல்ல, எல்லாம் ஒரே நேர்கோடுல இருக்கு. எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாக்கு. நம்மளுடைய நாக்கு சரியான உணவை எடுத்துக்கொள்ளும் போது அது நம்ம வயிற்றுக்கு போகுது இல்லையா, அப்போ நம்ம அந்த வயிறு சுத்தமடைகின்றது. அதன் மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய சக்தி அதுவும் வந்து தூய்மை அடைகின்றது. அதனால நமக்கு வந்து ஒரு ரெகுலரைஸ்டு அந்த காம இச்சை பாலுறுப்போட தூண்டுதல்கள்.
சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதீதமாக இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாத்துக்கிறோம். சோ என்னென்ன பாக்குறோம்? 6 விஷயங்கள். இந்த நம்ம இப்ப பாக்குறது ஸ்ரீ உபதேசாமிருதம். இந்த வந்து அமிர்தம், இந்த உபதேசங்கள்லாம் அமிர்தம். இத புரிஞ்சுக்கிட்டாதான் நாம கிருஷ்ணருக்கும் ஸ்ரீமதி ராதாராணிக்குமாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உன்னதமான அன்பை வந்து புரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து பதங்கள்ல என்ன பார்க்க போறோம்னா 6 விஷயங்களை நம்ம பார்ப்போம். சோ இங்க 6 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்த முடிஞ்சாதான் நாம என்ன பண்ண முடியும்? கோஸ்வாமிகளாக இருக்க முடியும். சோ அவங்க வந்து இந்த உலகம் முழுவதும் சீடர்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாக இருக்காங்க. யாரொருவர் இந்த 6 தூண்டுதல்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்காங்களோ அவங்க குருவாக முடியும். அவங்க மற்றவர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக, முன்னோடியாக இருக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா குருவோட கடைக்கண் பார்வையின் மூலமாக நம்மளுடைய பல கோடி துன்பங்கள் வந்து பல கோடி பாவங்கள் வந்து அழிக்கப்படுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப அதுக்கு உண்டான சக்தி அவரிடத்துல இருக்கணும், அதுக்கு உண்டான தன்மை அவர்கிட்ட இருக்கணும். அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? ஒரு கோஸ்வாமியாக இருக்கணும். சோ அதுல வந்து இந்த 6 விஷயங்கள் முழுசா சொல்லப்பட்டிருக்கு. பேச்சு, மனசு, நம்ம உடல், மனம், வாக்கு, அது 3த்தையும் வந்து சரியான வழியில நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு பாக்குறோம். பேச்சு, மனசு, கோபம், அது மட்டும் இல்லாம எல்லாம் நேர்கோட்டுல இருக்கிறது. நாக்கு, வயிறு, அதுக்கப்புறம் பாலுறுப்பு. இதோட தேவையற்ற தூண்டுதல்கள் எல்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, அப்படி கட்டுப்படுத்தினா நமக்கு என்ன வருது அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு நிதானமான புத்தியை அடைகின்றோம். அப்படி ஒரு நிதானமான புத்தி இருக்கும்போது அவங்க வந்து இந்த உலகம் முழுவதும் வந்து சீடர்களை ஏற்கக்கூடிய தகுதி கொண்டவர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். நீலு மாதாஜி நீங்க வரலீங்களா பிரபு? சர்வா பிரபு வந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சப்தத்தை காணவே போடல, இனிமேதான் போடணும் சார்ஜிங். நான் பார்த்தேன் சரி பார்க்கலாம், நம்ம லக்கு ஒரு 4 நிமிஷமாவது அவளோட பேசலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லன்னா அந்த என்கிட்ட புக் இல்லையேன்னு ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்களே, காணமேன்னு பார்த்தேன், வந்துட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. புக் இல்லப்பா, புக் இல்ல. என்ன பண்றது தெரியல எனக்கு. திருப்பி கட்டணமான்னு பாக்கணும் இப்போ. இல்ல அது உங்களுக்கு வந்துரும் மாதாஜி, வந்துரும். நீங்க பேமெண்ட் டீடைல் அனுப்புங்க, நான் கரெக்டா 2 நாள்ல அந்த டீடைல் பிரபுஜி, அந்த டீடைல் எல்லாம் மாயமா எங்கேயோ போச்சு, எனக்கே தெரியல. ஆனா மட்டும் தேடினா ஒண்ணும் கிடைக்கல. நான் சொன்னேன் சரி நீலு மாதாஜிக்கு நான் புக் வாங்கி அனுப்பட்டுங்களா? கொரியர்ல அனுப்பட்டுங்களா? சரி, நான் உங்களுக்கு இது பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு இங்க கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. கவலைப்படாதீங்க, அனுப்பிச்சிடுறேன். கொரியர்ல அனுப்புறேன். சரி பிரபு. ஈசோபனிஷத், உபதேசாமிர்தம் 2 அனுப்புறேன் மாதாஜி. பக்தி ரசாமிர்த சிந்து 3 புத்தகம். ஓகே மாதாஜி. 150 ரூபீஸ்க்குள்ள ஆகும், அவ்வளவுதான். அது நான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுறேன். தமிழ் புக்கு தமிழ்நாட்டுலதான் கிடைக்கும், இங்க கிடைக்கவே கிடைக்காதுப்பா. அவர் கிளீனா சொல்லிட்டாரு, இங்க யாரும் இல்லப்பா. 4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, கிளாஸ் போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. பொருளுரை நம்ம என்ன பாக்குறோம் இங்க? ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம், முதல் அத்தியாயம் 9, 10 பதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட என்ன சொல்றாரு? மக்களால் தங்களின் புலன்களை கட்டுப்படுத்த முடியலன்னா எதற்காக பிராயச்சித்தங்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அந்த ஸ்கந்தத்துல பாக்குறோம், பிராயச்சித்தம் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அந்த பிராயச்சித்தங்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, மேபி அந்த பலனை மட்டும்தான் நம்ம, அதாவது அந்த கர்ம பலனை மட்டும் அது வந்து அழிக்கும். ஆனா அதோடைய அந்த விதை, அந்த சீடு இருக்கு இல்லையா, அந்த சுபாவம் என்கிட்ட அப்படியேதான் இருக்கும். அந்த சுபாவமும் என்கிட்ட இருந்து போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க பரீட்சித் மகாராஜு சுகதேவ கோஸ்வாமிகிட்ட சொல்றாரு, என்னுடைய புலனை என்னால கட்டுப்படுத்த முடியலன்னா நான் ஏன் பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. சோ அவருடைய கேள்விகளுக்கு அந்த அத்தியாயம் முழுதும் வந்து நமக்கு வந்து பதில் அவர் வந்து சொல்லுவார். சோ இந்த மாதிரி நம்ம என்னதான் பிராயச்சித்தங்கள், கர்ம காண்டங்கள் வேதத்துல சொல்லப்பட்டதை நம்ம ஃபாலோ பண்ணாலும், மற்ற யோக முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாலும், பக்தி யோகமே சிறந்தது. சோ அந்த பக்தி தொண்டு பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய அத்துணை பாவங்களுடைய விதை முதல் கொண்டு வேறறுக்கப்படும் அப்படின்றத அந்த அத்தியாயத்துல சொல்றாரு சுகதேவ கோஸ்வாமி. சோ இங்க அதுக்கு ஒரு அனாலஜி ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு நம்ம பிரபுபாதர். என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு திருடன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும் அவருக்கு, நான் திருடுறதுனால வந்து என்ன ஆகும்,
போலீஸ் வந்து என்ன கைது பண்ணி போகும், எனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்றது தெரியும். ஒருத்தர் வந்து அவரை கண் கூட பாக்குறாரு, இன்னொருத்தவங்க திருடுறாங்க, அத கண் கூட பாக்குறாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, அதே திருட்டுல தொடர்ந்து ஈடுபடுறாரு இல்லையா? சோ இங்க அவருக்கு அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னா, அவர் கண் கூட பாக்குறாரு. தூள் இருந்தது சாப்பிடு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அந்த அந்த திருடன் என்ன பண்றாரு, அத அவர் பாக்குறாரு, அவங்க கைது பண்ணிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம கேக்குறாரு, நம்ம திருடனா நம்ம என்ன பண்ணுவோம், கைது பண்ணப்படுறோம் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு புரியுது. அதனால அத உண்மையா உணராததுனால என்ன பண்றாரு, அவருக்கு திருப்பி திருப்பி திருடணும் அப்படின்ற அந்த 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 இச்சை வந்து அவருக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ சாஸ்திரங்கள்லயும் சரி, சட்ட புத்தகத்திலயும் சரி, திருடுறது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, புத்தியில தாழ்ந்த நிலையில இருக்கிறதுனால அந்த திருட்டு பழக்கத்தை அவரால நிறுத்த முடியல. சோ அப்ப மற்றவங்களை ஒண்ணு அவர் கேக்குறாரு, படிக்கிறாரு, இருந்தாலும் அத அவரை நிறுத்த முடியல. கண் கூட பாக்குறாரு, அப்பவுமே அவர் நிறுத்த முடியல. ஆனா எப்ப வந்து தானே திருடி ஒரு போலீஸால அவர் வந்து காவலால அவர் வந்து கைது பண்ணப்படுறாரோ, அப்போ அவர் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாரோ, அப்ப அதோட நிலைமை என்ன அப்படின்றது அவருக்கு தெரியும். அந்த தண்டனை வந்து பிராயச்சித்தமாக கருதப்படுமானால் பிராயச்சித்தால் என்ன பயன் அப்படின்றத வந்து இங்க கேக்குறாரு. திருஷ்ட ஹிருதாப்யம் யத்தாபம் ஜானன் அபியாத்மனோஹிதம் கரோதி பூயோ விவஷ பிராயஷ்சித்தம் அதோகதம் क्वचिन् நிவர்த்ததே பத்ராத் क्वचित् சரதி தத்புன பிராயஷ்சித்தம் அதோபாத்தம் மன்யே குஞ்சர சௌச்சவத். இந்த பிராயச்சித்தத்தோட பலன் என்ன அப்படின்னாக்கா, யானை குளியலோட ஒப்பிடப்படுகின்றது. ஏன் இங்க யானை குளியல் நம்ம சொல்றோம்? யானை என்ன பண்ணும், நல்லா அழகா அந்த தடாகத்துல இறங்கி குளத்துல இறங்கி நல்லா குளிக்கும். நல்லா குளிச்சு முடிச்சுட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மண்ணுல வந்த உடனே திருப்பி என்ன பண்ணும், அந்த மண்ணை எடுத்து அது தலையிலேயே அது போட்டுக்கும். இப்ப குளிச்சதுனால எதுனா பலன் இருக்கா என்ன? அந்த குளிச்சதுனால அதுக்கு எதனா பலன் இருக்கா? ஒரு பலனும் இல்ல. ஏன்னா அது தன்னை மீண்டும் என்ன பண்ணுது, தன்னைத்தானே அது மீண்டும் வந்து அசுத்தப்படுத்திக் கொள்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்படி செய்யறதுனால அது அது எதற்காக குளிச்சதோ அதோட பலனே இல்லாம போயிடுச்சு. சோ இது இந்த அனாலஜியும் அந்த திருடனுடைய அனாலஜியும் நம்ம பாத்துக்கலாம். நம்ம படிக்கிறோம், புரிஞ்சுக்க முடியல, கேக்குறோம், புரிஞ்சுக்க முடியல, கண்ணால பாக்குறோம், அப்ப கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஆனா எப்ப அவன் வந்து தண்டனை அனுபவிக்கிறானோ அப்ப அது வந்து அவனால புரிய முடியுது. திருடுறது வந்து மிக தவறான ஒன்று அப்படின்றத நான் பாக்குறோம் இல்லையா? சரி, அப்படி திருடி தண்டனை அனுபவிச்சுட்டான் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், இப்பவாவது அவன் திருந்தணும். ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றான், திருப்பி அந்த திருட்டு வேலையை பண்றான். அப்ப இந்த தண்டனை கொடுக்கறதோட பலன் தான் என்ன? இதனால என்ன பலன் இருக்கா? சோ இதுதான் கேள்வி. சோ நம்ம வந்து ஒருத்தன் தப்பு செஞ்சாங்கன்னா அதுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அதுதான் அந்த தப்புக்கு உண்டான பிராயச்சித்தம் சொல்லி கொடுத்துடுறோம். அப்ப அவன் அங்கேயே நிறுத்தணும் இல்லையா? அந்த தப்பை நிறுத்தணும். அவன் மீண்டும் தொடர்ந்தான் அப்படின்னா அவனோட கதி என்ன? அவன் என்னதான் அவன் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோமே, அததான் வந்து இங்க பரீட்சித் மகாராஜர் கேட்கிறார். அந்த மாதிரி ஒரு பிராயச்சித்தத்தோட எதுனா பலன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. திருடுனா தண்டனைன்னு இருக்கு, அதை அனுபவிக்கவும் செய்யறான், மீண்டும் அதே தண்டனை அதே தவறை செய்கின்றானே, அப்ப இந்த பிராயச்சித்தத்தோட பலன் என்ன அப்படின்றத சொல்றாங்க. சோ இது இந்த அனாலஜி யானையோட குளியோட சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்க வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, 10 குற்றங்கள். யாராவது சொல்ல முடியுமா என்னென்ன 10 குற்றம்? ஹரே கிருஷ்ணா, லைன்ல இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. முதல் குற்றம் என்ன? என்ன 10 குற்றம்? வந்து வைஷ்ணவர்களை நிந்திப்பது. இரண்டாவது குற்றம் மற்ற கடவுளை வந்துட்டு முதற் பொருளாக நடப்பது. முதல் குற்றம் என்ன? முதல் குற்றம் என்ன? வைணவர்களை நிந்திப்பது. வைணவர்களை நிந்திப்பது. To blame the devotees of Lord Krishna. ஓகே, இரண்டாவது குற்றம் என்ன? டெமிகாட்ஸ் வந்துட்டு அவருக்கு உண்மையாக நம்ம consider the names of Lord Shiva, Lord Brahma to be equal or independent of the name of the Lord Vishnu. Third, to disobey the orders of the spiritual master. வச்சிருக்கீங்களா யாராவது? படிங்க மாதாஜி. படிங்க.
10 குற்றங்கள். முதல் குற்றம், பகவானின் புனித நாமத்தை பரப்ப தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ள பக்தர்களை நிந்திப்பது குற்றம். இரண்டாவது குற்றம், பிரம்மா சிவன் போன்ற தேவர்களின் நாமங்களை விஷ்ணுவின் நாமத்திற்கு சமமாகவோ தன்னிச்சையானவை என்றோ கருதுவது குற்றம். மூன்றாவது, ஆன்மீக குருவின் கட்டளைகளை மீறுவதும் அவரை ஒரு சாதாரண மனிதனாக நினைப்பதும் குற்றம். 4, வேத இலக்கியங்களையும் வேத வழிவந்த நூல்களையும் நிந்திப்பது குற்றம். 5, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கற்பனையானது என்று கருதுவது குற்றம். 6, குற்றம். பகவானின் நாம பெயரால் பாவ காரியங்கள் செய்வது குற்றம். 8, வேதத்தில் கர்மகாண்ட பகுதியில் செயல்களுக்கு பலனை கொடுக்கும் சடங்குகளுக்கு ஈடாக திவ்ய நாமத்தை கருதுவது குற்றம். 9, நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கு பகவானின் புனித நாமத்தை எடுத்து சொல்வது குற்றம். 10, பௌதிக பந்தத்தின் காரணமாக புனித நாமத்தின் மகிமையை அறிந்தும் பூரண நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் பகவானின் நாமத்தை கவனக்குறைவாக உச்சரிப்பதும் குற்றம். தன்னை வைஷ்ணவன் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொருவரும் இவ்வெல்லா குற்றங்களையும் தவிர்த்து கிருஷ்ண பிரேம நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. இப்ப நம்ம அந்த 10 குற்றங்கள் பார்த்தோம் இல்லையா? தினமும் நம்ம காலையில மங்களார்த்தியில நம்ம என்ன பண்றோம்? துளசி பூஜை பண்றோம், சைத்தன்ய சிக்ஷாஷ்டகம் படிக்கிறோம். அதை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த 10 குற்றங்கள், இந்த 10 குற்றங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணோம்? அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பாக்கணும். இந்த குற்றங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப நாமம் பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு நான் தவறுகள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே, அது எந்த குற்றம்? ஹரே கிருஷ்ணா. பாவ காரியங்கள். அதுதான் எத்தனாவது? 6வது குற்றம். 6. To commit sinful activities against the strength of the holy name of the Lord அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அந்த தவறான குற்றத்தை நம்ம செய்யக்கூடாது. சோ அவரோட நாமம் சொல்லிட்டோம், ஓகே, நமக்கு இனிமே எந்த பாவமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால பகவானுடைய நாம ஜபம் செய்யும் போது இந்த மாதிரியான 10 குற்றங்கள் இழைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்ம குற்றமற்ற அந்த குற்றங்கள் எல்லாம் தவிர்த்து நாம எப்போ பகவானுடைய நாம ஜபத்தை செய்கின்றோமோ அப்ப நமக்கு பகவானுடைய திருநாமத்தின் மேல ஒரு ருச்சி ஏற்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நான் பாவம் பண்ணுவேன், பண்ணிட்டு ஜபம் பண்ணிடுவேன், அவ்வளவுதான், அது ஈக்குவலைஸ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு தவறான ஒன்று. அது இதுல அந்த கிறிஸ்டியன்ஸ் பத்தி அவங்க படிச்சாங்க, அவங்க படிக்கிறவங்க, அதாவது பாவ மன்னிப்பு வாரம் போய் திருப்பி பாவங்களை பண்றது, மறுபடியும் போய் பாவ மன்னிப்பு கேட்கறதுன்னு. ஆனா இது உண்மையான கிருஷ்ண உணர்வு அடைஞ்சாதான் நம்ம பெற முடியும், திருப்பி அந்த பாவத்தில இருந்து நம்ம விடுவிச்சு கொள்ள முடியும் அப்படின்னு அவங்க படிச்சதுல மீனிங் தெரியுது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. வர ப்ரோ, அடுத்த பாயிண்ட் அதுதான். சோ அந்த நாம ஜபத்தோட வலிமையினால பாவங்கள் என்னால செய்ய முடியும் நம்ம நினைக்கிறோமே, அது தவறு, அது 6வது குற்றம் அப்படின்னு பிரபு சொன்னாங்க இல்லையா? சோ அதே மாதிரி இப்ப நம்ம பாக்குறோம் கிறிஸ்தவர்கள் தேவாலயத்துக்கு, இது ஏன்னா இது நடைமுறை நம்ம பாக்குறோம், அவங்க போய் என்ன பண்ணுங்க, பாவ மன்னிப்பு கேட்டா நாம பண்ணின பாவங்கள் ஒழிக்கப்படும் அப்படின்னு நினைச்சு அவங்க சொல்றாங்க. ஆனா அது தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. அதாவது வாரம் முழுவதும் நான் தப்பு பண்ணுவேன், ஆனா அந்த ஒரு நாள் போய் நான் பாவ மன்னிப்பு கேட்டா அது பிராயச்சித்தம் ஆயிடுமா என்ன? அது தவறான ஒன்று. இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது அப்படின்னாக்கா, நம்ம தினமும் எதுக்காக நம்ம இந்த குற்றங்கள் எல்லாம் 10 குற்றங்கள் நம்ம படிக்கிறோம். சோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, டே டு டே லைஃப்ல இதை நம்மளையே அறியாம நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சோ அனாவசியமா மத்தவங்களை பத்தின அந்த பிரஜல்பா நம்ம கிட்ட இருக்காது. எப்பவுமே பகவானுடைய நாமத்தையே நம்ம உச்சாடனம் பண்ணிட்டு இருப்போம். சோ நம்ம அந்த 10 குற்றங்களை நம்ம தினமும் காலையில நம்ம சொல்லிட்டே இருக்கோம். சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நமக்கு அது மெமரைஸ் ஆயிடும். சோ நம்ம அந்த தவறுகளை நம்ம செய்ய மாட்டோம். சோ பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் உயர்ந்தது. ஆனா நான் இத செஞ்சா இது வரும் அப்படின்னு நான் நினைச்சிட்டாலே அது என்ன கர்ம பலன்ல கொண்டு போய் சேர்த்துரும். சோ நம்ம ஒரு அந்த அந்த ஃப்ரூட்ஸை எதிர்பார்த்து, அதாவது பலனை எதிர்பார்த்து நம்மளுடைய செயல் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்தாதான் அதுக்கு பேரு பக்தி.
இல்லையா? நான் எப்ப பலனை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்யறனோ அது எனக்கு வந்து கர்மம் ஆயிடும். சோ அது கர்ம யோகம் ஆயிடும். சோ பக்தி யோகமா எப்ப மாறுது அப்படின்னாக்கா, எதையும் எதிர்பார்க்காம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதுதான் வந்து அது வந்து உயர்ந்த நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இங்க வந்து பரீட்சித் மகாராஜர் அப்பவே கண்டனம் பண்றார். எப்போ இது கலியுகம் ஆரம்பிச்ச அந்த சமயத்திலே வந்து பரீட்சித் மகாராஜர் சொல்றாரு, அதாவது நான் நான் ஒரு பாவத்தை செய்யாம இருக்கணும், அதுதான் வந்து பிராயச்சித்தம் இல்லையா? ஆனா நான் செஞ்சுட்டு மீண்டும் மீண்டும் நான் பாவம் பண்ணிட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமும் பண்ணிட்டேன், அப்ப நாங்க நிறுத்தணும். ஆனா நான் என்ன பண்றேன், மீண்டும் மீண்டும் அந்த பாவத்தை பண்றேன். அப்போ அந்த மாதிரியான பிராயச்சித்தத்தோட பலன் என்ன? அதுக்கு வந்து ஒரு பலனுமே கிடையாது. சோ இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும். ஏன்னா நம்ம பக்தி தொண்டுன்னு வந்துட்டாலே அங்க நம்மளுடைய நோக்கம் எல்லாம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, கிருஷ்ணரை நான் எப்படி திருப்திப்படுத்துவது? என்னுடைய புலனுக்காக நான் செயல் செய்தாதானே அது வந்து பாவ செயலை கொண்டு வரும். நான் கிருஷ்ணருக்காக செயல்கள் செய்யறேன்னு நம்ம வந்துட்டாலே அங்க வந்து நமக்கு வந்து பாவமும் இல்ல, புண்ணியமும் இல்ல. அவரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுடைய கடமையாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நம்ம இந்த பாவச் செயல்ல இருந்து விடுபடணும், இந்த தவறான பிராயச்சித்தத்துல இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு, அந்த கிருஷ்ண உணர்வு எப்படி இருக்கு? உறங்கிய நிலையில் இருக்கின்றது. சோ அந்த கிருஷ்ண உணர்வை நாம் விழிப்புற செய்ய வேண்டும். அதுதான் வந்து உண்மையான பிராயச்சித்தம். ஓகே, அப்படி விழிப்புற செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அப்ப நமக்கு அந்த புரிதல் வருகின்றது. நான் பகவானுடைய நித்தியமான சேவகன். அவர் சேவகன்னால என்ன பண்ணணும்? நான் சேவை பண்ணணும் இல்லையா? ஆனா அவர் நமக்கு மேல, பகவான் வந்து நம்ம 100 அடி எடுத்து வச்சோம்னா அவர் 1,00,000 அடி நமக்காக முன்னாடி எடுத்து வைப்பார். பகவான் பக்த வச்சன், அவர் ஜஸ்ட் வெயிட் பண்றாரு எப்பன்னு. ஐ திங்க் நேத்து கிளாஸ்லயா பிரபு நான் பேசுறது கேக்கலையா? என்னாச்சு? மத்தியில திடீர்னு வந்து கேட்கல. ஆனா நீங்க ஸ்பீக்கர் வந்துட்டு இதுவா இருக்கு, ஆனா கேட்க மாட்டேன். எனக்கு என்னோட உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, எல்லாருக்கும் அப்படி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஹரே ஓகே பிரபு, ஓகே. ஏன்னா என்னோட மொபைலும் ப்ராப்ளமா இப்பதான் ரிப்பேரே வந்திருக்கு, அதனால நான் தான் பிரச்சனையான்னு பார்த்தேன். ஓகே, நேத்திக்கா முந்தனேத்து தமிழ் பாகவதம் கிளாஸ்ல நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? இப்ப என்ன பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், மறந்துட்டேனே. ஹரே கிருஷ்ணா. என்ன பார்த்துட்டு இருந்தோம் பிரபு இப்ப? நம்ம மறந்துட்டாலும் பகவான் வந்து ஏக்கத்தோட இருக்காராம். எப்ப என்னுடைய பக்தனை எப்ப மேல கொண்டு வரணும் கோலோக விருந்தாவனத்துல, இந்த துக்காலயம் அசாஸ்வதத்துல இருந்து நம்ம விடுதலை பண்ணணும் நம்மளுடைய பக்தர்களை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காரு அப்படின்னு. அனந்த சேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த தலையில வந்து அண்ட சராசரத்தையும் வச்சு காத்துன்னு இருக்காரு அனந்த சேஷன் பகவானுடைய அவதாரம், பகவானுடைய ரூபம். அவருக்கு வந்து ரொம்ப சினத்தோட இருக்காராம். ஏன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரியான பௌதிகமான லோகங்கள்லாம் வேணாம் அப்படின்ட்டு ரொம்ப சினத்தோட இருக்காரு. ஏன் வேணாம்னு நினைக்கிறாரு? உயர்ந்த பகவான் இல்லையா? ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாராம். இந்த துக்காலயம் அசாஸ்வதம், இந்த பௌதிகமான லோகத்துல வந்து இந்த ஜீவராசிகள்லாம் கட்டுண்டு மாயையில் அகப்பட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து தன்னுடைய உண்மையான நிலை என்னன்னு புரியலையே அப்படின்னு நம்ம மேல இருக்கிற அந்த கோபத்துல அவர் நம்ம மேல கோபமா இருக்காராம். இந்த மாயையில மாட்டின்னு இருக்காங்களே இவங்க, இந்த புரிதலோட அவங்க வெளியில வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து நம்ம பாக்குறோம். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உறங்கிய நிலையில் இருக்கின்றது. அதை விழிப்புற செய்தோம்னா நம்ம பக்தி மார்க்கத்துல போயிடுவோம். பக்தி மார்க்கத்துல போயிட்டோம்னா நம்ம வந்து பகவானை மட்டும்தான் திருப்திப்படுத்துறோம். எப்ப என்னுடைய செயல் அவருக்கானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்ப அங்க எங்கேயுமே நான் அப்படின்ற அந்த விஷயமே இல்ல, என்னுடையதுன்ற அந்த விஷயமே இல்ல. அவர் மட்டும்தான், அவரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் என்னோட வேலை. அப்ப அங்க எங்க இருந்து பாவம் வரும்? புரிஞ்சுச்சுங்களா? ரவிக்குமார் பிரபு, உங்களோட கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. சோ நம்ம உள்ளார இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை விழிப்புற செய்வதன் மூலமாக பக்தி யோகத்தை நாம வந்து பிராக்டிஸ் பண்றோம். பக்தி யோகத்தை செய்யும் போது அவரை திருப்திப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நம்மளுடைய செயல். புலனின்பம் அங்க இருக்காது. அப்படி இருக்காததுனால நம்ம என்ன பண்றோம்? அந்த பாவத்தை மீண்டும் செய்வதில்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நம்ம மற்ற பிராயச்சித்தம்லாம் என்ன அப்படின்னாக்கா, அங்க மேபி அதோட இம்பாக்ட வந்து அழிச்சிடலாம். ஆனா அந்த விதை வந்து அங்கதான் இருக்கும். சோ அததான் வந்து நம்ம பாக்குறோம். அது வந்து அந்த சுபாவம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது ஒரு தடவை கிளாஸ்ல கூட பிரபு வந்து இதை பத்தி சொன்னாரு. நம்ம பக்தர்களை நிந்திக்க கூடாது இல்லையா?
சோ நம்ம வந்து அதை நம்ம இது பண்ணிட்டே வரோம். ஆனாலும் அந்த அந்த இத்தனை கோடி எத்தனையோ லட்சக்கணக்கான பிறப்புகள் எடுத்திருக்கோம். அதோட பலன் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நம்மையும் மீறி சில விஷயங்கள் சில இடங்கள்ல நாம அபக்தர்கள் போல நம்ம நடந்து கொள்கின்றோம். ஏன் அப்படின்னாக்க நம்மளுடைய அந்த சுபாவம் இல்லையா? நான் இத்தனை வருஷமா என்னோட பிராக்டிஸ் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா எப்ப கிருஷ்ண உணர்வுல வந்துட்டோமோ அப்ப நம்ம வந்து நம்மளுடைய செயல்முறைகள் வேற மாதிரி இருக்கு. நான் ட்ரை பண்றேன், பிராக்டிஸ் பண்றேன், கிருஷ்ண கான்சியஸ் பிராக்டிஸ் பண்றேன். இருந்தாலுமே என்னையும் மீறி சில சமயம் வந்து என்னுடைய அந்த சுபாவம் வந்து அங்க வெளிப்படுகின்றது. சோ நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணாலுமே வந்து அது வந்து ஈடாக மாட்டேங்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பக்தி யோகம். சோ பக்தி, நானும் கிருஷ்ண கான்சியஸ் பிராக்டிஸ் பண்றேன்னு சொல்றேன், நானும் பக்தி பண்றேன் இல்ல. பக்தி என்பது வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில, அதுதான் நம்ம அந்த 9 நிலைகளை பாக்குறோம். இன்னும் டீப்பா பாத்தீங்கன்னா அதை விட அதிகமான நிலைகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரத்தா அப்படின்னு, முதல்ல நம்பிக்கை வேணும். ஸ்ரத்தால ஆரம்பிச்சு இந்த பிரேம நிலையை நம்ம போறோம். சோ அந்த உயர்ந்த நிலைக்கு வந்தாதான் நாம வந்து உண்மையான தூய பக்தி, அனன்ய பக்தி பண்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படி நாம செய்யும் போது அதுல வந்து நமக்கு எந்த ஒரு பாவ செயலுமே இல்லை. அதனால நம்மளுடைய பிராயச்சித்தம் என்னவாக இருக்கணும் அப்படின்னாக்கா, தன்னுணர்வை பெறுவதுதான். நான் வந்து பகவானுடைய நித்தியமான சேவகன் அப்படின்றது உணர்வுதான் வந்து பிராயச்சித்தம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வாஞ்சகல்பதருப்பிஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருந்த की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஓகே, சோ இன்னைக்கு நம்ம வந்து அந்த முதல் மந்திரத்துல கேள்வி, சோ எத்தனை விதமான தூண்டுதல்களை நம்ம வந்து பொறுத்து கொள்ளணும்? எத்தனை? 6. வேற யாராவது சொல்லுங்க பாக்கலாம். யாரு என்னென்ன அந்த 6 விதமான தூண்டுதல்கள்? வேற யாராவது சொல்லுங்க. பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, பாலுறு. இந்த 4 விஷயத்தையும் நம்ம வந்து ரெகுலரைஸ் பண்ணிட்டோம், ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னாக்க நம்ம என்னவா ஆயிடுறோம்? கோஸ்வாமிகளாக ஆயிடுறோம் இல்லையா? இந்த உயர்ந்த நிலைகள்ல இருக்கும். அப்படி அவங்க வந்து குருவாகக்கூடிய தகுதி கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணலாம்? உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்கக்கூடிய தகுதியை பெற்றுக் கொள்கின்றார்கள். சோ பிரபு சொன்னது போல அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னாக்கா, நிதானமான புத்தி உடையவர்களாக மாறுறாங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ணலாம்? உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது கருத்து புரிதல் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த சப்ஜெக்ட்ல இருந்து டிவிட் ஆயிட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் மாதாஜி. மாயப்பூர் மங்களாரத்தியில நரசிம்மர் ஆரத்தி ஆகும் போது நாகசேஷர் வந்து டெய்லியுமே அவருமே வந்துட்டு கூட ஆடிட்டே இருப்பாரு. அதை எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்கன்னு தெரியல. அதை பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே பக்தி வந்துரும்னு தோணுது மாதாஜி. மாதாஜி, நான் இப்ப ரீசெண்டா போயிருந்தது நான் பாக்கல மாதாஜி. எங்க சொல்றீங்க நீங்க? மாயப்பூர் டெம்பிள்ல தான் மாதாஜி. இப்ப தினமுமே வந்து மங்களாரத்தி நடந்துட்டு இருக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா அது நல்லா கிளியரா தெரியுது மாதாஜி. எங்க வந்து அந்த மாதிரி ஆடுதல் இருக்குன்னு சொல்றீங்க? எனக்கு புரியல மாதாஜி. நரசிம்ம ஆர்த்தி நடக்குது இல்லைங்களா? நடக்குது. அந்த நரசிம்ம ஆர்த்தி நடக்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவர் ஆடிட்டே தான் இருக்காரு மாதாஜி. யாரு? நாகசேஷன். நாகசேஷன் கீழே இருக்காங்களா? நரசிம்மர் பின்னாடி வச்சிருக்காங்க மாதாஜி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ, நீங்க போறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நீங்க கவனிச்சிருப்பீங்களோ என்னமோ. எஸ் மாதாஜி. அப்ப கூட அங்க முன்னாடி நின்று எல்லாம் பார்க்க முடியாது மாதாஜி. செம ரஷ். நாங்க வந்து அந்த டிவி இருக்கு இல்லையா, அந்த டெலிவிஷன் அங்கங்க வச்சிருக்காங்களே, அது மூலமா தான் பார்க்க தெரியுது மாதாஜி. ரொம்ப கிளியரா தெரியுது மாதாஜி. அப்படியே நீங்க அதுவும் முக்கியமா காலையில பார்க்கும்போது அப்படியே மெய்யெல்லாம் ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி நடுங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது பூரிச்சு போயின்னு இருக்கிறோம். அதாவது எக்ஸால்டட் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துரும். நான் கவனிக்கல மாதாஜி. அபிஷேகம் பண்ணும்போது கண்ணு மட்டும் ரெட்டா மாறினது வந்து நாங்க பார்த்தோம். அப்ப யோசிச்சு, என்ன இது எனக்குதான் அப்படி தோணுதா இல்ல என்னன்னு தெரியலையேன்ட்டு அதை நான் கேட்கணும்னு கூட நினைச்சிட்டு இருந்தேன். பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அவருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. நரசிம்ம சதுர்த்தசி.
இனிமேல்ட்டு கூட யாராவது முடிஞ்சாக்கா அது பார்க்கலாம் மாதாஜி. முக்கியமா இப்ப இந்த இது இந்த ஆமதுர மந்த்ல வந்துட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறதுனால அது வந்து நிறைய அப்சர்வ் பண்ணிட்டே இருக்காங்க எல்லாருமே. அவர் பயங்கரமா ஆடுறாரு, நல்லா கிளியரா ஆடுறது தெரியும்.